ஹாய் வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒரு ஸ்டூடெண்ட் எனக்கு மெசேஜ் போட்டிருக்காங்க. மேம், என்னோட மேக்கப் ப்ரஷ் வாங்கும்போது நல்லா இருந்துச்சு, யூஸ் பண்ண ட்ரை ஆயிடுச்சு, அந்த ப்ரஷ் எனக்கு யூஸ் பண்ண கஷ்டமா இருக்கு, அதுக்கு ஏதாவது டிப்ஸ் சொல்லுன்னு கேட்டிருந்தாங்க. நம்ம மேக்கப் ப்ரஷ் வந்து எப்பவுமே ஃப்ரெஷ்ஷா இருக்கணும் அப்படின்னா நான் சொல்ற டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா, நீங்க வாஷ் பண்றப்ப ரொம்ப கவனமா இருக்கணும். அடிக்கடி வாஷ் பண்ணக்கூடாது, தேவைப்படுறப்ப வாஷ் பண்ணுங்க. அதே போல மேக்கப் போயிட்டு வந்த உடனேயே நீங்க என்ன பண்றீங்க, நிறைய பேர் அப்படின்னா பேண்ட்டி அப்படியே தூக்கி போட்டுறீங்க. திருப்பி எப்ப மேக்கப் வேணுமோ அப்பதான் அந்த ப்ரஷ் எடுக்கிறீங்க. எப்பயுமே மேக்கப் அட்டன் பண்ற அன்னைக்கு அந்த ப்ரஷ் எடுத்து வாஷ் பண்றது நல்லது. அப்படி இல்லைன்னா வெட் டிஷ்யூல கிளீன் பண்றது நல்லது. இல்ல மேம், எனக்கு அப்படியும் தவற விட்டுட்டேன், ப்ரஷ் வந்து ரொம்ப ட்ரை ஆயிடுச்சு, நம்மளால ஒரு மாதிரி ட்ரை ஆயிடுச்சு, எனக்கு யூஸ் பண்ண கஷ்டமா இருக்கு அப்படின்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்க. எப்பயுமே நீங்க வாஷ் பண்றப்ப ஷாம்பு ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த ஹேருக்கு போடக்கூடிய கெரட்டின் ஷாம்பு எடுத்துக்கோங்க. அந்த ஷாம்பையும் கோகோனட் ஆயிலையும் மிக்ஸ் பண்ணி ஒரு பவுல்ல ஈக்குவல் ரேஷியோல வச்சுக்கோங்க. அதுல ப்ரஷ்ஷை டிப் பண்ணி நீங்க ரொட்டேட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணி பாருங்க. உங்க ப்ரஷ் வந்து சாஃப்டாகவும் சில்கியாகவும் நம்ம வாங்கினப்ப எப்படி புதுசா இருந்துச்சோ அதே மாதிரி இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. தேங்க்யூ ஸோ மச்.